வெல்கம் பேக் டு ரவி மணிஸ் வீக்கெண்ட் பிளாக்ஸ். இப்போ நம்ம விழுப்புரம் பக்கத்தில் இருக்க மயிலம் கோயிலுக்கு போயிட்டுருக்கோம். விழுப்புரம் ரோட்டில் வந்துட்டு ஒரு கூட்டேரிப்பட்டு அப்படின்ற ஒரு ஜங்ஷனில் இருந்து நம்ம லெஃப்ட் எடுக்கிறோம். அங்கேருந்து ஒரு 3-4 கிலோமீட்டர்ஸில் ரைட் சைடில் தான் இந்த கோவில் இருக்குது. கீழே ஒரு பிள்ளையார் கோவில் இருக்குது, அங்கே கும்பிட்டுட்டு தான் அப்புறம் மேலே போகணுமா. படிக்கட்டு வழியாகவும் போகலாம், இல்லை ரோடே இருக்குது மேலே வரைக்கும். நாங்கள் வந்து அந்த ரோட்லேயே போயிட்டோம். குரங்கு டேப்பில் தண்ணி குடிக்குதுங்க. குட்டி குரங்குக்கு தெரியல போல் ட்ரிக்கு. கொஞ்சமாக தான் வருது. நல்லா ப்ரெஸ் பண்ணு. நல்லா இன்னும் நல்லா.